இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு சாப்டரில் பார்ட் ஆஃப் த எம்சிக்யூ மட்டும்தான். இதே மாதிரி ஃபிசிக்ஸில் இருக்க எல்லா சாப்டர்ஸ்க்கும் எம்சிக்யூஸ் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் வேணும்னா நம்மளோட ஆப் நீட் ஸ்ட்ராட்டஜிஸ் தமிழ் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம ஃபிசிக்ஸ் கோர்ஸில் கிளாஸ் 12க்கு 109 வீடியோஸும் கிளாஸ் 11ல் 94 வீடியோஸ் கவர் பண்ணியிருக்கேன். வித் சாப்டர் வைஸ் டெஸ்ட் சீரீஸ், பெஸ்ட் MCQs, toppers handwritten notes and most predicted MCQs for Neet. So yes guys, we can continue to solve the next question of this session. Okay, so in the question நான் படிக்கிறேன். As usual நீங்க பண்ண வேண்டியது பண்ணிடுங்க, பாஸ் பண்ணிட்டு come on see the answer. Okay, so the question படிக்கிறேன். The energy that should be added to an electron to reduce its de Broglie wavelength from 1 nanometer to 0.5 nanometers. This is our question guys. It is very simple, easy question. The only thing is, the only check here is just உங்களுக்கு ஃபார்முலா தியரி தான் செக் பண்ணுறாங்க, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கொஷின் தான் நீட்டில் திரும்ப கேட்குறாங்க இந்த சாப்டர் வந்து. ஸோ யூ ட்ரை டு மேக் இட் வெரி சிம்பிள், ஈஸியான கொஷின் தப்பு பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே அதுவே போதுமானது. ஸோ கைஸ் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் இந்த சம் எப்படி சால்வ் பண்ணுறது. நோட் டவுன் வாட் ஆர் த கிவன் திங்ஸ் ஹியர். ஸோ கிவன் இஸ் லிஸ்ட் அவுட், ட்ரை டு கிவன் த லிஸ்ட் அவுட் த கிவன் ஹியர். இது வந்து போன கொஷனுக்கு மறந்துடாதீங்க. ஓகே, ஸோ வாட் இஸ் த கிவன் ஹியர். த எனர்ஜி that should be added to an electron to reduce its de Broglie wavelength from 1 nanometer to the 0.5 nanometers. ஒரு எலக்ட்ரான்ங்கிறது கான்ஸ்டன்டாக போயிடுச்சு. ஸோ த லாம்டா 1, ஃபர்ஸ்ட் லாம்டா 1 பார்த்தீங்கன்னா 1 நானோமீட்டர்னு போட்டிருக்காங்க. அண்ட் லாம்டா 2 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0.5 நானோமீட்டர், அப்படியே பாதி ஆயிடுச்சு, ஒரு சைடு இருக்கட்டும். ஓகே, ஸோ என்ன கேட்டிருக்காங்க, எனர்ஜி. ஓகே, ஸோ என்ன எனர்ஜி ஆட் பண்ணுவீங்க ஒரு மூவிங் எலக்ட்ரானுக்கு. யூஸ்வலி வி யூஸ் டு ஆட் கைனடிக் எனர்ஜினோ. ஸோ இது வந்து கைனடிக் எனர்ஜி. நான் ஜஸ்ட் வந்து இந்த இடத்துல கேன்னு போட்டுக்கிறேன், அது எனக்கு போதும். ஓகே, கேன்னு எழுத சலுப்பாக இருக்குது. ஸோ ஐ வில் யூஸ் டு மென்ஷன் as கே. ஸோ ஃபர்ஸ்ட் சிச்சுவேஷன் இட் இஸ் K1. செகண்ட் சிச்சுவேஷன் வந்து த கைனடிக் எனர்ஜி இஸ் K2 கைஸ். கிளியர்? ஓகே, ஸோ K1லேருந்து K2க்கு நீங்கள் எவ்வளோ கைனடிக், K1 plus x is equal to K2, கரெக்டா? ஸோ அதை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். நம்மளோட ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா x என்னங்கிறதா கண்டுபிடிக்கணும், கரெக்டா? கொஷின் படிச்சு பாருங்க. The energy that should be added to an electron to reduce its de Broglie wavelength from 1 nanometer to 0.5 nanometer. ஃபைனல் வேவ்லென்த் பற்றி அவங்க பேசல. எந்த கைனடிக் எனர்ஜி, எவ்வளோ எனர்ஜி நீங்கள் ஆட் பண்ணுவீங்க டு ஃபார்ம் அ ஃபைனல் கைனடிக் எனர்ஜி, அந்த ஃபைனல் கைனடிக் எனர்ஜினால ஒரு வேவ்லென்த் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கேட்க வராங்க. ஸோ திஸ் இஸ் த கான்செப்ட் பிஹைண்ட் இட் கைஸ். ஸோ வி ஷுட் ஃபைண்ட் அவுட் த இனிஷியல் கைனடிக் எனர்ஜி இஸ் K1, ஃபைனல் கைனடிக் எனர்ஜி இஸ் K2. ஸோ இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்க டிஃப்ரென்ஸ் என்ன, K2 minus K1 தான் நாம கண்டுபிடிக்கணும். தட் இஸ் அவர் ஆன்சர். அவர் ஆன்சர் இஸ் X. ஓகேங்களா? அவர் டியூட்டி இஸ் டு ஃபைண்ட் திஸ். ஸோ லெட் மீ ஃபைண்ட் திஸ் வெரி ஈஸிலி. நமக்கு இதுக்கு என்ன தேவை, நமக்கு லாம்டா 1 தெரியும், லாம்டா 2 தெரியும், K2வும் K1 தெரியாது. இந்த K2 K1 தெரிஞ்சால் ஈஸி ஆன்சர் போட்டுடலாம். ஸோ லெட் மீ திங்க், இந்த ரெண்டு ஃபார்முலாவும் கைனடிக் எனர்ஜியும் லாம்டா de Broglie wavelengthையும் கனெக்ட் பண்ணுற எந்த ஒரு கான்செப்ட் உங்களுக்கு தெரியும் guys? Tell me, straight away tell me which is the formula which connects both. என்னோட ஃபார்முலா ஷீட் நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா அசால்ட் ஆன்சர் பண்ணலாம். The formula that connects both is, the solution is lambda is equal to, yes guys, lambda is equal to h by root of 2mk. ஞாபகம் இருக்கா? ஸோ இது வந்து பெரிய விஷயம் இல்லை, இது ஒரு சில பேருக்கு மறந்துருந்தாலும் நான் எப்படி டிரைவ் பண்ணுறேன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வாட் இஸ் த பிரின்சிபல் ஆஃப் de Broglie wavelength. நான் வந்து தெரியாதவங்களுக்கு ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் மாதிரி கொடுத்துட்றேன், அது தெரிஞ்சவங்களுக்கு கூட ஒரு ரிவிஷனாக இருக்கும், நான் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். ஓகே, ஸோ வாட் இஸ் த கான்செப்ட் ஆஃப் de Broglie wavelength. Lambda is equal to h by mv, கரெக்டா? ஸோ where mv is the momentum. We know that kinetic energy k is equal to half mv square, கரெக்டா? ஸோ இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம்னா மல்டிப்ளை மாஸ் ஆன் போத் சைட்ஸ். அப்படிங்கிறப்ப m into k is equal to half into m square. m into m square ஆகிடும், இங்கே v square ஆகிடுமா? ஸோ அப்போ mvங்கிறத நான் காமன் எடுத்தால் ஸ்கொயர் வெளில எடுத்துடலாமா? ஸோ mk. ஸோ இந்த இடத்துல 2 அந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடுறேன். ஸோ 2mk is equal to mv the whole square எழுதிக்கலாமா? ஸோ அப்போ இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் போச்சுன்னா ஸோ ரூட் ஆகிடும். 2mk is equal to mv. ஓகே, ஸோ இந்த mv is the momentum pன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த mvக்கு பதிலாக I am substituting 2mk in this formula guys. ஸோ இந்த ஃபார்முலாவில் I am substituting the value of mv as root 2mk. அதான் நான் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறப்ப I am getting the formula of lambda is equal to h by root under 2mk guys. Very simple, very dead basics. Okay, so இந்த இடத்துல we have the formula, we have the connection link between lambda and the kinetic energy. ஆனால் நமக்கு லாம்டாங்கிறது தெரியும்,
kinetic energy தான் கண்டுபிடிக்கணும். ஸோ kinetic energy ரூட்குள்ளே இருக்குது. ஸோ I will rearrange this formula so that I have to find the kinetic energy. Initial kinetic energy K1 and final kinetic energy K2 கண்டுபிடிக்கணும். ஸோ first I will rearrange. Okay, kinetic energy K1 is equal to, அப்போ என்ன rearrange பண்ணலாம், இந்த ஃபார்மில் rearrange பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் rearrange பண்ணுறதுக்கு நீங்கள் இதை அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகணும், அதை இந்த பக்கம் எடுத்துகிட்டு வரணுமா. ஸோ I will rearrange here like root under 2m K1 is equal to h by lambda. கரெக்டா? கரெக்ட். அதே மாதிரி தான் similarly 2m K2 is equal to h by lambda 2. ஓகே, h by lambda 2 ஆகிடும். கரெக்டா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், நான் இந்த ரூட் ரெண்டுக்கும் காமனாக இருக்கா, நம்ம அந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படிலாம் வந்து வாட் வி கேன் டூ இஸ் டேரெக்டாக இந்த ரெண்டையும் நீங்கள் டிவைட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஃபார்முலா டிவைட் பண்ணுங்கள். ஸோ டிவைட் பண்ணுங்கள். திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், this is the second equation. You can directly divide these two things. இதை டிவைட் பண்ணி பாருங்கள். what you are getting guys, tell me what you are getting. yeah guys, இது ரெண்டு டிவைட் பண்ணுறப்ப ஸோ உங்களுக்கு root 2m கேன்சல் ஆகிடுமா, பிகாஸ் ரெண்டுமே ரூட்குள்ளே இருக்குது, ரெண்டுமே கான்ஸ்டன்ட் தான், எலக்ட்ரானோட மாஸ் கான்ஸ்டன்ட் தான். ஸோ வாட் யூ ஆர் கெட்டிங் இஸ் ரூட் அண்டர் K1 by K2 உங்களுக்கு கிடைக்கும் இஸ் ஈக்குவல் டு HH ரெண்டுமே கேன்சல் ஆகிடும். lambda 1ங்கிறது டினாமினேட்டரில் இருக்குது, இங்கே lambda 2ங்க டினாமினேட்டர் இருக்குது. ஸோ அப்படி ரீஅரேஞ்ச் பண்ணி டிவைட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும், இட் வில் பிகம் lambda 2 by lambda 1. கரெக்டாக கைஸ்? கரெக்டாக கைஸ்? ஸோ இப்போ டிவைட் பண்ணுறப்ப இது மேலே போய்டும், அது கீழே வந்துடும். எக்ஸாக்ட்லி. ஓகே, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரூட் ரெண்டுக்கும் காமனாக இருக்கா, இப்படி இருக்கா, K1 by K2ன்னு. அப்போ அந்த பக்கம் எடுத்துட்டோம்னா ஸ்கொயர் ஆகிடும். ஸோ மை ஃபார்முலா ஃபார் K1 by K2 is equal to lambda 2 by lambda 1 the whole square. எஸ் கைஸ், நமக்கு இப்போ K2 by K1க்கு ஒரு ரேஷியோ கிடச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன போகிறோம், நமக்கு இந்த lambda 2 lambda 1 ரெண்டுக்கான வேல்யூ தெரியும். ஸோ நவ் டைரக்ட்லி சப்ஸ்டிட்யூட். வாட் இஸ் த lambda 2 and lambda 1? lambda 2 is 0.5 and lambda 1 is 1. கரெக்டா? அப்போ டைரெக்டாக சப்ஸ்டிட்யூட் பண்ணுங்க. வாங்க சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம். ஸோ lambda 2 is 0.5, lambda 2 is 0.5 and lambda 1 is 1. ஸோ அப்போ இதை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும், எனக்கு 0.5 இங்கே 1 2 டைம்ஸ் அடிக்குமா, அப்போ 1/2 ஹோல் ஸ்கொயர் வருமா. அப்போ K1 by K2 is equal to 1/2 the whole square. What is 1/2 the whole square? That is 1/4. So K1 by K2 is equal to 1/4. How can I rearrange and write this guys? Okay, how can I rearrange this? K2 is equal to 4K1 எழுதலாமா. So K2 is equal to 4K1. ஆன்சர் முடிஞ்சதா இப்போவே guys? tell me, ஆன்சர் முடிஞ்சதா இல்லையா? no, exactly no. இப்போ என்ன பண்ணா, substitute this in our, நமக்கு என்ன தேவையோ அங்கே போய் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. நமக்கு என்ன தேவை, K2 minus K1 equal to x. நம்ம x தான் கண்டுபிடிக்கணும். பட் we know that K2 is equal to 4K1 தெரியும். அப்போ நான் போய் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். what is my 4K1 சொல்லிட்டு. ஸோ K2 minus K1 is 4K1 minus K1 is equal to x. சடன்லி வந்து 4K1 minus K1 is equal to x. ஸோ அப்போ 4 minus 3 into K1 is equal to x. நமக்கு ஒரு வேல்யூ கிடச்சிருச்சு. ஓகே, ஸோ 3 times the initial kinetic energy is our x. கரெக்டாக கைஸ்? ஸோ அப்போ என்ன ஆட் பண்ணுறோம், இனிஷியல் kinetic energy 1 அப்போ அதை 3 டைம்ஸில் ஆட் பண்ணுறப்ப தான் we are getting final kinetic energy K2 is equal to 4K1 கிடச்சிருக்கு. ஸோ this is our concept. இதை தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ now go and check the formula here. என்ன ஆட் பண்ணியிருக்காங்க, the energy that should be added to an electron ங்கிறது 3 times the initial energy. கரெக்டாக? நம்ம வந்து 4 டைம்ஸ்னு போட்டுறக்கூடாது. நம்ம எவ்வளோ ஆட் பண்ணோம்னா 3 டைம்ஸ் ஆட் பண்ணால் போதும், 4 டைம்ஸ் ஆட் பண்ணணும் அவசியம் இல்லை. the final is 4 times the initial energy. பட் நம்ம ஆட் பண்ண வேண்டியது, ஸோ ஆல்ரெடி 1 இருக்குது, ஒரு K1 இருக்குது, நம்ம இன்னும் 3 K1 ஆட் பண்ணால் தான் 4K1 நமக்கு கிடைக்கும். ஸோ we are adding this one guys. ஓகே, ஸோ அதனால தான் நமக்கு 3 times the kinetic energy ஆட் பண்ணணும். டோன்ட் வரி, இது ஏன் நான் போட்டேன்னா நிறைய பேர் யூஸ் டு மிஸ்டேக் பிட்வீன், ஒரு சிம்பிளான கான்செப்ட் தான், ஒன்றுமே கிடையாது, டம்மி கான்செப்ட். ஆனால் வந்து இந்த ஒரு சின்ன எரர், ஓகே, எனர்ஜி தட் ஷுட் பி ஆடடுங்கிற அந்த எரர் வந்து மிஸ்டேக் பண்ணிவிடுவாங்க. அதை உங்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ண தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். லெட் மீ டேக் டு த நெக்ஸ்ட் கொஸ்டின் ஆஃப் டுடே செஷன் கைஸ். அன்அகாடமி ஐகானிக் சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா லைவ் டவுட் சால்விங், லைவ் மென்டரிங் செஷன், ஃபிசிக்கல் நோட்ஸ் அண்ட் ஆல் த வீடியோஸ் ஆஃப் ப்ளஸ் கோர்ஸ் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. அலாங் வித் நீங்கள் டவுட் சால்வ் பண்ணுறதுக்கு அழகான பெஸ்ட் பிளாட்ஃபார்மாக இது இருக்குது. ஆஃப்டர் தட் நீங்கள் வந்து நோட்ஸ் வேணால் எப்போ வேணால் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். பிராண்டட் நோட்ஸ் வந்து அன்அகாடமியில் இப்போ டாப் ஃபேக்கல்ட்டிஸ் ஆஃப் நீட்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, க்ரியேட் பண்ணி ஃபுல்லாக இருக்க எல்லா ஆஸ்பிரண்ட்ஸ்க்கும் கொடுத்துட்ருக்காங்க. சாம்பிள் நோட்ஸ் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கோங்க. 12 monthsக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோர்ஸ் போயிட்டுருக்கு, நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கினீங்கன்னா. அண்ட் 12 months + 2 months, 24 months + 2 months அதுக்கான ரெஸ்பெக்டிவ் ரேட்ஸ் இருக்குது. 12 months வாங்கினீங்கன்னா 3000 per month, 24 months வாங்கினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. அன்அகாடமி ப்ராடஜி ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் இஸ் கோயிங் டு பி கண்டக்டட்
14th 15th ஆகஸ்ட் வரைக்கும் இருக்க போது. இதில் நீங்கள் கலந்துக்கிட்டு ஜெயிச்சிங்கன்னா 11 crores வரைக்கும் ஜெயிக்க முடியும். ஸோ இட்ஸ் கோயிங் டு பி அ கிரேட் மாக் டெஸ்ட், அன்அகாடமி ப்ராடஜி ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் இன் அன்அகாடமி.